ஆல் நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டி பற்றி. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இனிஷியலாக இதெல்லாம் கட் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் டைமு, வீட்டு, ஸ்வீட்ஸ், மில்க் எல்லாம் கட் பண்ணேன். அதேமாதிரி மெடிசன்ஸ் கொடுத்து நான் குழந்தைய கண்ட்ரோல் பண்ணலை. நிறைய பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு இது. அதே மாதிரி குழந்தைய அடிக்கிறது, திட்டுறது, எக்ஸசிவாக அட்வைஸ் பண்ணுறது, ஒரு மூலையில் உட்கார வைக்கிறது, இதை பண்ணாத அதை பண்ணாதன்றது, இதெல்லாம் வந்து டெம்ப்ரவரி சொல்யூஷன் தான். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையோட டெவலப்மெண்ட்டை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ நான் இதெல்லாம் பண்ணலை. அதுக்கு பதிலாக குழந்தைக்கு வந்து நான் ஸ்டோரி சொல்லுவேன். லைக் சோஷியல் ஸ்டோரிஸு, அப்புறம் வந்து அந்த பஞ்சதந்திரம் ஸ்டோரிஸ்லாம் சொல்லுவேன். அவங்க படுத்துக்கிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி ஹை சேர் வாங்கி வச்சு குழந்தைக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து உட்கார வைப்பேன். அது வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸு. அதுக்கப்புறம் ½ அன் ஹவர் வரைக்கும் கொஞ்சம் ரிசல்ட் கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் இன்னும் அவங்க கண்ட்ரோல் ஆகணும், அந்த ஹைப்பர்னஸ் இன்னும் குறையணுன்ட்டு பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், ஃபிட்னஸில் போட்டேன். ஃபிட்னஸில் நான் சூஸ் பண்ணது வந்து ஸ்கேட்டிங் பார்த்திங்கன்னா இனிஷியலாக ½ அன் ஹவர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் 1 ஹவர், அப்புறம் 2 ஹவர்ஸ் வரைக்கும் போச்சு. அதில் ரொம்பவே டயர்டாகுவாங்க. நெக்ஸ்ட்டு 2 டேஸ்க்கு கூட அவங்க அமைதியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்விம்மிங்கும் அண்ட் ஸ்கேட்டிங் வந்து எனக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுத்தது. ஆரம்பத்தில் கொஞ்சம் அழுதாங்க, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் 10 மினிட்ஸ் கொடுத்துட்டு அது வந்து 30 மினிட்ஸ் ஆக்கினேன். 30 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் ஆக்கினேன். 1 ஹவர்லேருந்து இன்றைக்கி 2 ஹவர்ஸ் வரைக்கும் அவங்க நல்லாவே டெவலப் ஆகியிருக்காங்க. இதே மாதிரி இந்த 2 ஆக்டிவிட்டியும் வந்து குழந்தைய மற்ற ஸ்கில்லுலேயும் வந்து நல்லாவே கொண்டு வந்தாங்க. லைக் பார்த்திங்கன்னா ட்ராயிங் நல்லா பண்ணாங்க, ரீடிங் அண்ட் ரைட்டிங் நல்லா வந்தது, அவங்களோட காக்னிஷன் லெவலும் இம்ப்ரூவ் ஆச்சு. வீட்லேயே கூட சின்ன சின்ன ஃபிட்னஸ்லாம் கொடுப்பேன். இந்த கொரோனா டைம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாப்பிங்கு, ஸ்கிப்பிங்கு, அதுக்கப்புறமா வந்து இந்த அனிமல்ஸ் வாக்கு இதெல்லாம் கூட ட்ரை பண்ணினேன். அதுக்கப்புறமா வந்து சைக்கிளிங் கொடுத்தேன். சைக்கிளிங்கும் ரொம்ப நல்லாவே கொண்டு வந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.